Hi to all. இது வந்து பார்த்திங்கன்னா புது AirPod Pro செகண்ட் ஜென்ரேஷன். இது ஜஸ்ட் ஒரு ஸ்மால் அன்பாக்சிங் வீடியோ. இதில் பார்த்திங்கன்னா AirPod Pro செகண்ட் ஜென்ரேஷனில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது, எப்படி என்னென்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது, AirPod Pro ஃபஸ்ட் ஜென்ரேஷன் டு செகண்ட் ஜென்ரேஷன், இந்த டீட்டெயில்ஸ்லாம் பார்க்கலாம். ஆஸ் யூஷுவல் ஃபஸ்ட்டு அன்பாக்சிங் பண்ணலாம். இது வந்து கத்தாரில் பர்ச்சேஸ் பண்ணது. இது கத்தாரில் பர்ச்சேஸ் பண்ணனால $729 ஆஸ் ஆஃபர் ப்ரைஸ். இது வந்து ஆஃபர் ப்ரைஸில் $729. ஸோ நீங்கள் ஜஸ்ட்டு கூகுளில் கன்வெர்ட் பண்ணி பாருங்கள் கத்தார் டு ஐஎன்ஆர் என்ன ப்ரைஸ் வருதுன்னு. ஸோ இட்ஸ் பெஸ்ட் ப்ரைஸ் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கேஸில் வந்து பார்த்திங்கன்னா எந்த டிஃப்ரென்ஸில் ஃபிசிக்கலாக, பட் இன்டர்னலாக பார்த்திங்கன்னா கேஸில் வந்து ஸ்பீக்கர்ஸ் இருக்குது அண்டு கேபிள்ஸ் டைப் பண்ணி நீங்கள் ஹேங் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அண்ட் நான் இப்போ நம்ம ஐஃபோன் கூட கனெக்ட் பண்ணுறோம். அண்ட் கேபிள் குவாலிட்டி பார்த்திங்கன்னா இந்த டைம் வந்து நார்மல் கேபிள் இல்லாமல் கேபிள் மேலே ஒரு வயர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இட்ஸ் கேபிளோட ஸ்டெபிலிட்டி அண்டு டஃப்னஸ் உங்களுக்கு கொஞ்சம் நல்லா ஃபீல் பண்ணி கொடுக்கும். ஈவன் தோ நீங்கள் கேபிள் ப்ரொடெக்ஷன் எதுவும் பண்ண தேவையில்லை. ஸோ ஆக்சுவல் ஓஜிபிஸ்லேயே உங்களுக்கு கேபிள் ப்ரொடெக்ஷனோட வருது. நார்மல் ஏர்பாட்ஸ் மாதிரி இருக்கிற மற்ற டிடபிள்யூஸில் இருக்க பட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு பட்ஸ் வந்து ரப்பர் பீஸில் இருக்கும். இது ரப்பர் ப்ளஸ் உங்களுக்கு வந்து ஒரு பிளாஸ்டிக் ஓரியன்ட் பீஸ் இருக்குது. ஸோ அந்த பிளாஸ்டிக் பீஸ் வந்து உங்களோட ஹெட்ஃபோனில் லாக் ஆகும். ஸோ அந்தளவு குவாலிட்டி பர்பஸில் அவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க. அண்டு கனெக்ஷன் மோட்லேயே வந்து உங்களுக்கு வந்து எப்படி ஹாப்டிக்ஸ் டச்சஸ் அண்டு எப்படி உங்களுக்கு யூஸ் பண்ணணும் ஏர்பாட்ஸ் அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிராஃபிக்ஸில் உங்களுக்கு டிஸ்பிளேயில் வந்துடும். அண்டு நீங்கள் வந்து அதை எப்படி என்னென்ன கண்ட்ரோல்ஸ் இருக்குதுன்னு நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கலாம்.
அண்ட் இந்த ஆப்பிள் ப்ரோ ப்ளஸில் பார்த்திங்கன்னா ஆக்டிவ் நாய்ஸ் கேன்சலேஷன் ஆப்ஷன் இருக்கிறதுனால உங்களுக்கு சரௌண்டிங்ஸில் வந்து நாய்ஸ் ஜாஸ்தியாக இருந்தால் அது ஆட்டோமேட்டிக்காக கேதர் அப்ரூட்டாக உங்களுக்கு வந்து க்ளோஸ் பண்ணி மியூட் பண்ணி கொடுக்கும். ஸோ அவங்களுக்கு அந்த பெஸ்ட் ஃபியூச்சராக இருக்கும். அதுக்காக தான் உங்களுக்கு ஃபிட் செக் எல்லாமே இதில் வந்து கண்டிப்பாக பண்ணுறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மேற்கொண்டு மோஷன்ஸ் கண்ட்ரோல்ஸ் இருக்குது. ஸோ உங்கள் தலையோட அசைவை வச்சு கால் அட்டன் அண்ட் கால் டிஸ்கனெக்ட் பண்ண முடியும். ஸோ அந்த செட்டப்பும் நீங்கள் ஐஃபோனில் செட்டப் பண்ணலாம். ஸோ அந்த செட்டப்பும் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு டுட்டோரியல் ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதில் செட்டப் பண்ணலாம். ப்ரோவோட இன்னொரு அடிஷ்னல் ஃபீச்சர்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஆப்பிள் ப்ளே மியூசிக்கை ஃப்ரீயாக 3 months கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் ஜஸ்ட்டு உங்கள் கார்டை பின் நம்பர் ஆட் பண்ணி ஆப்பிள் ப்ளே மியூசிக்கை ஜஸ்ட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிடலாம். கரெக்டாக 3rd month வரும்போது நீங்கள் கார்டை ஆட்டோ பே ஆஃப் பண்ண டெலீட் பண்ணணும். டெலீட் பண்ணிங்கன்னா 3 months ஃப்ரீயாக யூஸ் பண்ணி பார்க்கலாம். டெலீட் பண்ண மாட்டிங்கன்னா அது சப்ஸ்கிரிப்ஷன் சார்ஜஸ் நடக்கும் 4th month. ஸோ அந்த மாதிரி நீங்கள் செக்யூராக பண்ண முடியும்னா நீங்கள் அதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் உங்களுக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக எப்படி உங்கள் செட்டப்ஸ் இருக்குது, ஐஃபோனில் வந்து ஏர்பாடோட செட்டப்ஸ் இருக்குது, அது டோட்டலாக நீங்கள் வந்து ஐஃபோனில் மட்டும்தான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். ஏன்னா அவங்க ஐஃபோனுக்காகவே ஸ்பெஷலைஸ்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபீச்சர்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஐஃபோனில் மட்டும்தான் உங்களுக்கு அப்ளிகபிள் ஆகும். அண்ட் இதில் வந்து ஒவ்வொரு ஏர்பாட்லேயும் ஒவ்வொரு இயர்பட்லேயும் நீங்கள் எப்படி செக் பண்ணணுன்னா உங்கள் இயர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆடியோ செட்டப் ஆகும். ஸோ ஆஸ் பர் நீங்கள் எனி இயர் டெஸ்ட் நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நீங்கள் ஹாஸ்பிட்டல்ஸில் போய் இயர் டெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அங்கே எந்த மாதிரி உங்களுக்கு டெஸ்டிங் நடக்குது, ஸோ அந்த டெஸ்டிங்கை வந்து ஐஃபோன்லேயே உங்களுக்கு பண்ண முடியும். ஸோ ஐஃபோன்லேயே பண்ணி உங்கள் லெஃப்ட் இயரில் என்ன டெசிபிள் சவுண்ட்ஸ் செட்டப் பண்ண முடியும்னு செட் பண்ணிக்கலாம். அண்ட் ரைட் இயரில் என்ன செட்டப் பண்ணலாம். ஏன்னா ஒருத்தருக்கு வந்து நார்மலாக ஹியூமன் பீயிங்ஸ்க்கு ஒரு இயர்ஸ் எல்லாமே நார்மலாக இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒருத்தருக்கு லெஃப்ட் இயர் வந்து டவுனாக கேட்கலாம், ரைட் இயர் நல்லா கேட்கலாம். ஒருத்தருக்கு ரைட் இயர் டவுனாக கேட்கலாம், லெஃப்ட் இயர் நல்லா கேட்கலாம். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரியான செட்டப்ஸ் இந்த ஏர்பாட்டில் இருக்குது. அண்ட் இந்த செட்டப் நீங்கள் ஃபிசிக்கலாகவே நீங்கள் டெஸ்ட் பண்ணி
அண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபிட் செக்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஃபிட் செக் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் காதில் வந்து அந்த ஏர்பாட் ஃபிட் பண்ணதுக்கப்புறம் உங்கள் காதில் ஏர்பாட் ஃபிட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஏர் சர்க்குலேஷன்ஸ் இருக்கும். ஸோ அந்த ஏர் சர்க்குலேஷன்ஸ் எல்லாமே எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி வெளியில் எடுத்து கொடுத்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஃபிட் செக் பண்ணி கொடுத்து அந்த ஃபிட் செக் கன்ஃபர்மேஷனும் இந்த சாஃப்ட்வேர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு அந்த நார்மலாக பார்த்திங்கன்னா நீங்கள் ஹெட்செட் மாட்டுறதுக்கு முன்னாடி காதில் கொஞ்சம் ஏர் சர்க்குலேஷன்ஸ் நார்மலாகவே இருக்கும். ஸோ அந்த ஹாலோக்குள்ள ஏர் சர்க்குலேஷன்ஸ் இருக்கும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஹெட்செட் பண்ணும்போது கொஞ்சம் உங்களுக்கு அந்த எக்கோ சவுண்ட்ஸ் இதெல்லாமே டிஸ்டர்பன்ஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் எல்லாமே அவங்க கேதர் பண்ணி அந்த ஏர் சர்க்குலேஷன்ஸை எக்ஸ்ட்ராக்ட் கொடுத்து அதுக்கப்புறம் உங்களுக்கு சவுண்ட்ஸ் போகிற மாதிரி செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இல்லை ஏர் சர்க்குலேஷன் இருந்தாலும் அந்த ஏர் சர்க்குலேஷனுக்கு ஈக்குவலாக சவுண்ட்ஸ் எப்படி உங்களுக்கு கொடுக்கணும் அந்த அளவுக்கு உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஐஃபோன் மூலிமா அந்த அப்ளிகேஷன் மூலிமா டெஸ்ட் பண்ணி நீங்கள் செட்டப் பண்ணிக்கலாம். ஸோ நான் அந்த செட்டப்ஸ் நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ லெஃப்ட் இயர் நான் செக் பண்ணிகிட்ருக்கேன், ரைட் இயர் செக் பண்ணிட்டேன். டோட்டலாக என்னோடய ரிசல்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் இயர் 3 decibel அண்ட் ரைட் இயர் 4 decibel. ஸோ எனக்கே இப்போ தான் தெரியுது. ஸோ இது வந்து நான் நல்லா தான் கேட்குதுன்னு நினச்சிட்ருக்கேன். பட் ஆனால் என்னோடய லெஃப்ட் இயரோட ரைட் இயர் வந்து நல்லா கேட்குது, லெஃப்ட் இயர் கம்மியாக கேட்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி செட்டப்ஸ் அதுவே செட் பண்ணிக்குது. ஸோ இந்த செட்டப்ஸ் நீங்கள் செக் பண்ண முடியும். அண்ட் தென் இதோட ஃபியூச்சர்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு டோட்டலாகவே அல்டிமேட் சவுண்ட்ஸ் இருக்குது அண்ட் வாரண்ட்டி 1 year கவரேஜ். அண்ட் ஒன் மோர் ப்ளஸ் பாயிண்ட், நீங்கள் இதில் வந்து ஆப்பிள் கேர் ப்ளஸ் ஆக்டிவேட் பண்ணிட்டீங்கன்னா ப்ளஸ் 2 years உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ 2 years முடியும் போது உங்கள் பேட்ரி வீக்காக இருக்குது, இல்லை ஃபிசிக்கல் டேமேஜ் இருக்குது. நீங்கள் பேட்ரி வீக்குனா நார்மலாக பேட்ரி வீக் ஆகும். பட் ஃபிசிக்கல் டேமேஜ் இருந்தால் நீங்கள் கொண்டு போய் ஆப்பிள் சர்வீஸ் சென்டரில் கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் புது ஏர்பாட்ஸ் வாங்கிக்கலாம். அதுக்கு பேமெண்ட் இருக்குது, அது டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அப்ளிகபிள். ஸோ நீங்கள் டேரெக்டாக ஆப்பிள் ஸ்டோர் விசிட் பண்ணுங்கள். விசிட் பண்ணி ஆப்பிள் கேர் ப்ளஸோட டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுறதுனா ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். வேறு இதில் என்ன ஃபியூச்சர்ஸ் இருக்குதுன்னு நான் உங்களுக்கு வந்து நான் டெஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். தேங்க்யூ. இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாச்சும் தகவல் தேவைன்னா நீங்கள் ஜஸ்ட்டு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணும்போது நான் வந்து அதை வெரிஃபை பண்ணுவேன். வெரிஃபை பண்ணிட்டு அந்த ஃபீச்சர்ஸ் இருக்கா இல்லையான்னு டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கிளாரிஃபை பண்ணி கொடுக்குறேன். தேங்க்யூ.